ஹாய் எவ்ரிவன். ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு அதில் கடுகு ஜீரகம் நல்லா ஸ்ப்ளட்டர் ஆனதுமே அதில் கொஞ்சம் பெரிய வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் நல்லா தக்காளியை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை க்ளோஸ் பண்ணி வணக்கிட்டே இருக்கணும். நல்லா வணங்கினதும் அதில் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சால்ட்டெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதையுமே நல்லா தக்காளி மேஷ் ஆகிற மாதிரி அளவுக்கு நல்லா வணக்கணும். தக்காளியை நல்லா வணங்கினதும் தக்காளி நல்லா மேஷ் ஆனதும் அதில் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கணும். வெண்டைக்காய் அதே மாதிரி தான் அந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி வெண்டைக்காயை வந்து நம்ம நல்லா வணக்கிட்டே இருக்கணும். மூடி வச்சுட்டு நீங்கள் வெண்டைக்காயை நம்ம வணக்கிக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெண்டைக்காய் வந்து ரெடி ஆகிட்டு வெண்டைக்காயை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய வெண்டைக்காய் பொரியல் ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை சேனல்.